கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி. உடையட்டும் அடிமை சங்கிலிகள் என்ற தலைப்பிலே இன்று கவிஞர்கள் கவிதைகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அடுத்து இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து தமிழருவியின் செந்தமிழ் தேனி தக்கோலமில் எல்லாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். உடையட்டும் அடிமை சங்கிலிகள் எனும் தலைப்பில் எழுதிய என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உடையட்டும் அடிமை சங்கிலிகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஓதும் மொழியாய் உலத்தில் பதிப்போம். அடிமை சொல்லை அறவே ஒழிப்போம், அனைவரும் ஒன்றென அறிவை வளர்ப்போம். தீதும் நன்றும் பிறதரவாரா, ஏதுவாக நன்றே செய்வோம். அன்பும் பண்பும் அகமாய்க் கொள்வோம், என்னும் எண்ணம் ஏற்றமாய் வைப்போம். ஒன்றும் ஒற்றுமை உணர்வாய் வாழ்வோம். தமிழ் ஈழத்திற்காய் அன்று மே 18. தமிழ் ஈழத்திற்காய் உயிர்விட்ட தியாக வீர போராளி, அழியா வரலாற்று சேதி. அடிமை விலங்கை அகற்றியதாம், பட்ட துயரம் துயர் உருமாம். பகலும் இருவாய் பாழ்படுமாம், சுற்றும் பூமி நின்றதுவாம். துவண்டு இயற்கை வாடியதாம், வீடெங்கும் செங்குருதி கோலம், வீதி எங்கும் கூக்குரலின் ஓலம். நாடெங்கும் பிணக்குவியல் சோகம், நாவுந்தான் அசையாமல் நிற்க. நல் வளமான வயலெல்லாம் மாறி சதைக்கோலம், இரத்தத்தின் வாடை. ஐயகோ முள்ளி வாய்க்கால் துயரத்தை என்றும் முழுதாக சொல்ல வார்த்தை இல்லை. நீலக்கடல் இரத்த நிற சிவப்பானது மே 18. ஓலமிட்டு அலைகடலும் ஓங்கியதும் மே 18. மனிதன்தான் மண்ணானதாய் மொழிந்ததும் மே 18. இனிதே இல்லாமல் இருண்டதும் மே 18. படுகளத்தின் அவலங்களை பதித்தது மே 18. வடுவாக நெஞ்சிலென்றும் நிலைத்ததும் மே 18. அன்று விதைத்தது விருட்சமாய் வளர்ந்ததும் மே 18. நன்று அடிமை சங்கிலிகள் உடைந்ததும் மே 18. நிரந்தரமில்லா உலகினிலே நிரந்தரமாய் இருப்பதாக பிறரை அடிமைப்படுத்துகின்ற பேதைமைதனை செய்யாதீர். உறவாய் நட்பாய் தோழமையாய் உளமாய் உலத்தில் வைத்திடுவீர். நிறைவே நிறைவாய் நிறைவுறுமாம், நிம்மதிதாம் சுகித்திருமாம். தன்னில் தன்னை எண்ணாமல் தனக்கு கிடைக்காது உள்ளதையே தன்னின் உறவாய் பிள்ளைகள் மனைவி இன்னம் பிற தன்னின் உறவாய் உள்ளவரிடை திணித்து செய்ய வைப்பதற்காய் மண்ணில் அடிமைப்படுத்துகின்ற மிலேச்சர்கள் இங்குண்டு. தன்னில் தன்னை உணர வைத்து தகவாய் தெளிவை வைத்திடுவோம். ஆண்டான் அடிமை பேதமென்றும் வேண்டாமையா வேண்டாமே, யாண்டும் ஒன்று என்றுணர்ந்து அரவணைத்தல் வேண்டுமையா. ஆணுக்கு பெண் இளப்பிள்ளை அகத்தில் சமமாய் வைத்திடுவீர். ஆணுக்கு பெண் இளப்பிள்ளை அகத்தில் சமமாய் வைத்திடுவீர். ஊனும் உயிராய் இல்லத்தை உயர்வாய் காக்கும் தெய்வம் அவள். என்றும் அடிமைப்படுத்துகின்ற எண்ணம் எட்டி பார்க்காமல் உன்னில் உன்னை உணர்ந்திடுவீர். உளமாய் உறவாய் நேசிப்பீர். அடிமையாக இருக்காதீர், அடிமையாக நடத்தாதீர். அடிமையாக இருக்காதீர், அடிமையாக நடத்தாதீர். விடியல் வெளிச்ச கதிர்களாக விளங்கி வாழ்வில் வாழ்ந்திடுவீர். அடிமை விலங்கு உடையட்டம், ஆற்றொழுக்காய் ஆற்றிடுவீர். மிடிமை இல்லாது என்றென்றும் மேன்மை விளங்க செயல்படுவீர். மனமே அறிவை செலுத்தாமல் மனமே அறிவின் பின் செல்வாய். மனமே அறிவை செலுத்தாமல் மனமே அறிவின் பின் செல்வாய். குணமாய் நலமாய் ஒழுக்கமாக குவளையத்தில் கூடி வாழ்வாய். உயர்வு தாழ்வு அகலட்டும், உயர்வாய் உளமே உதிக்கட்டும். செயல்கள் யாவும் சீர்பெறட்டும், சிந்தை சிறப்பாய் திகழட்டும். அடிமை பதியாதிருக்கட்டும், அகமே அன்பாய் அமையட்டும். விடியல் விடிவாய் விடியட்டும், உடையட்டும் அடிமை சங்கிலிகள். விடியல் விடிவாய் விடியட்டும், உடையட்டும் அடிமை சங்கிலிகள். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கால். ஆமாம், ஒவ்வொரு வரிகளையும் அழகாக செதுக்கி அந்த கவிதையை தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. அவரும் கூறியது போல முள்ளிவாய்க்கால் துயரங்களையும் மற்றும் சமூகத்திலே பெறுகின்ற ஏற்றத்தாழ்வுகளையும் குறிப்பிட்டு யாரும் யாருக்கு அடிமை இல்லை, எல்லோரும் மக்களாக ஒற்றுமையாக வாழ்வோம் என்று குறிப்பிட்டிருந்தார். நன்றி ஐயா. மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.